வணக்க நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஈஸியாக இடியாப்பம் எப்படி செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக வீட்டிலையே நான் இடியாப்ப மாவு ரெடி பண்ணியிருக்கேன். கடையில் வாங்குகிற அரிசி மாவில் கூட இடியாப்பத்தை சூப்பராக ரெடி பண்ணிடலாம். என்னை பார் யோகம் வரும், இந்த வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிறைய கடைகளில் கூட அந்த கழுதைய ஃபோட்டோவை போட்டு என்னை பார் யோகம் வரும்னு மாட்டி வச்சுருப்பாங்க. காலையில் தூங்கி முடித்து ஜன்னலை திறந்த உடனே இது முகத்தில் தாங்க நான் முடித்தேன். எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு டவுட்டு, அதை நீங்கள் தான் கிளியர் பண்ணணும். கழுதையை பார்த்தா யோகம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க, அப்புறம் ஏன் கழுதையை வீட்டில் வளர்க்க மாட்டேங்கிறாங்க? வீடியோவை பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் தொடர்ந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு அந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நம்மளுடைய வீடியோவை இன்றைக்கி தான் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இடியாப்பத்தை ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இடியாப்பம் செய்கிறதுக்கு தேவையான மாவு எடுத்திருக்கேன். பட்டு போல் நைஸாக திரித்து வச்சுக்கோங்க. இடியாப்பம் செய்கிறதுக்கு இந்த இடியாப்பச்சு தான் எடுத்திருக்கேன். இது சுற்றும் போது கை வலிக்கவே வலிக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இடியாப்பம் செய்ய மாவு பிசைகிறதுக்கு கொதிக்கிற வெந்நீரில் கொஞ்சமாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இடியாப்பம் செய்ய மாவு பிசைகிறதுக்கு கொதிக்க வெந்நீரை தான் யூஸ் பண்ணணும். அப்போந்தான் இடியாப்பம் ரொம்ப சாஃப்டாக ஈஸியாக வரும். இடியாப்பம் செய்கிறதுக்கு தேவையான அளவு மாவு எடுத்து வச்சுருக்கேன். கொதிக்க வெந்நீரை இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையை விட்டு பிசைஞ்சிடாதுங்க, ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதனால நம்ம ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வெந்நீரை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். எப்போவுமே இடியாப்பத்துக்கு மாவு பிசையும் போது கொதிக்க தண்ணீரை மிக்ஸ் பண்ணிங்கன்னா மாவு அதிலேயே வெந்துடும். அப்போ தான் இடியாப்பம் சாஃப்டாக இருக்கும். சூடு இல்லாத தண்ணீரை மிக்ஸ் பண்ணிங்கன்னா இடியாப்பம் ரப்பர் மாதிரி இருக்கும், நல்லாவே இருக்காது. இடியாப்பம் செய்கிறதுக்கு இந்த மாவு மிக்ஸ் பண்ணுற பக்குவம் தான் ரொம்பவே முக்கியமானது. நூடுல்ஸ் மாதிரியே 2 நிமிஷத்துலேயே இடியாப்பம் தயாராகிரும். ஏன்னா நம்ம மாவை மிக்ஸ் பண்ணும்போதே இந்த ஹீட்டான வெந்நீரில் அது மாவு நல்லாவே வெந்துடும். மாவு ரெடி பண்ணியாச்சு. மாவு ரெடி பண்ணும்போது கரெக்டான அளவு தண்ணீர் விட்டு பிசையுங்க, பிசுப்பாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் அழகாக பிடிக்கிறதுக்கு வரும். இதுதான் பக்குவம். வீட்டில் அரிசி மாவு மட்டும் இருந்துச்சுன்னு வைங்க, எப்போனாலும் இடியாப்பம் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாருக்கும் பிடிக்கும். தினமும் நீங்கள் இடியாப்பம் செஞ்சாலும் சாப்பிட்றதுக்கு சலிக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மாவை உள்ளே நிரப்பிட்டு இப்படி லாக் பண்ணிவிட்டு சுற்றுனீங்கன்னா மாவு இப்படி நூல் போல் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். இட்லி தட்டில் ஒரு வெள்ளை துணியை விரித்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இடியாப்பத்துக்கு நான் மாவை சுற்றி எடுத்துக்கிறேன். மாவை கரெக்டாக பிசைஞ்சிங்க அப்படின்னாலே கை வலிக்காமல் ஈஸியாக இந்த மாதிரி இடியாப்பத்தை செஞ்சு எடுத்துடலாம். இடியாப்பாச்சு ரொம்பவே முக்கியம். இடியாப்பாச்சு காய விடாமல் இந்த மாதிரி இடியாப்பத்தை ரெடி பண்ணி எடுத்துக்குங்க. மாவு காஞ்சிருச்சு அப்படின்னா அது லாக் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் ஒரே ஒரு தடவை இடியாப்பத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் டெய்லி உங்கள் வீட்டில் இடியாப்பம் தாங்க. எனக்கு டைம் இல்லை சமையல் பண்ண அப்படின்னா மொத்த இடியாப்பத்தையும் ஒரே தட்டில் இந்த மாதிரி சுற்றி எடுத்துப்பேன். ஏற்கனவே மாவு வெந்ததுனால 2 நிமிஷத்தில் இது உடனே வெந்துடும். இது இட்லி தட்டை மூடி வச்சுட்டு ஆவி வந்ததும் உடனே திறந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்திருக்கும். இந்த இடியாப்பம் மூடி வச்சு 2 நிமிஷத்துலேயே ஆவி வந்துடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இடியாப்பம் ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் பூ சேர்த்து இடியாப்பம் செஞ்சிங்க அப்படின்னா சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். அப்படியே சாப்பிடலாம். இந்த இடியாப்பத்தை சாப்பிட்றதுக்கு சட்னி, சாம்பார், குருமா, தேங்காய் பால் இப்படி எதுனாலும் வச்சு சாப்பிடலாம். ஆனால் தேங்காய் பாலும் குருமாவும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அடிபொலியாக இருக்கும். வெறும் நாட்டு சர்க்கரையை வச்சு கூட சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நொடியில் இடியாப்பம் தயாராகிடுச்சு. பூ போல் சாஃப்டாக ஈஸியாக எப்படி இடியாப்பம் செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி.